நம்ம எல்லாரும் போக மறந்த ஒரு பிரம்மாண்டமான ஸ்பாட் தான் இது. இங்க எப்படி ஒன் டே ட்ரிப் போலான்னு சொல்றேன். இந்தியாலேயே அதிகமான ஹேர்பின் பென்ஸோட 4300 ஃபீட் ஹைட்ல இருக்க கொல்லி ஹில்ஸை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்க ஒன் டே ட்ரிப்க்கு ஏர்லி மார்னிங் ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணா நைட்டே ரிட்டர்ன் வந்துடலாம். ஆர்எல்ஸ் இங்க ஸ்டே ஆப்ஷன்ஸும் இருக்கு. 2 டே ட்ரிப்ஸாவும் பிளான் பண்ணலாம். பட் எதுவா இருந்தாலும் 70 ஹேர்பின் பென்ஸை தாண்டி 1 மினிட் இந்த ஹேர்பின் ரோட்ஸ்ல பேய்கிட்ட மட்டும் மாட்டிக்காதீங்க. தென் டாப்க்கு ரீச் ஆகி அங்கிருந்து அரௌண்ட் ஒரு 1200 ஸ்டெப்ஸ் இறங்கி இந்த பிரம்மாண்டமான ஆகாய கங்கை ஃபால்ஸை பார்க்கும்போது பிளஸ் இங்க நம்ம ஃபால்ஸ், மாசிலா ஃபால்ஸ், எட்டுக்கை அம்மன் டெம்பிள், செக்குப்பாறை வியூ பாயிண்ட் மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ண ஏகப்பட்ட ஸ்பாட்ஸ் இருக்கு. ஆல்சோ கொல்லி ஹில்ஸ் ஸ்பைசஸ்க்கு ரொம்ப ஃபேமஸ். இங்க டைரக்டா ஸ்பைசஸை குவாலிட்டியா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட கொல்லி ஹில்ஸ்க்கு ஒரு சேஃபான ட்ரிப் போயிட்டு வாங்க. அப்படியே பேய்க்கு பயப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க.